நம்ம பல்லடத்துல சூப்பரான வாட்டர் ஃபால்ஸ் வந்தாச்சுங்க. ஆமாங்க, நம்ம பல்லடம் கண்ணம்மாள் இன்ஸ்டிடியூட்க்கு ஆப்போசிட்ல தாங்க இந்த எக்ஸ்போ லொகேட் ஆயிருக்கு. இங்க நயாகரா சரையல்னு 2 வாட்டர் ஃபால்ஸோட பிரம்மாண்டமா இந்த எக்ஸ்போ ஓபன் பண்ணிருக்காங்க. நீங்க உங்க ஃபேமிலி கூட என்ஜாய் பண்ண ஜெயண்ட் வீல், டிராகன், பேய் வீடுன்னு கேம்ஸும், கிட்ஸுக்கு எக்கச்சக்கமான கேம்ஸும், ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட ஃபுட் கோர்ட்டும் அவைலபிளா இருக்குங்க. இங்க என்ட்ரன்ஸ் ஃபீஸ் பெர் பர்சனுக்கு 150 சார்ஜ் பண்றாங்க. இவங்க டைமிங் பாத்தீங்கன்னா மண்டே டு ஃப்ரைடே ஈவினிங் 5 PM to 9:30 PM வரைக்கும். சாட்டர்டே சண்டேல 4 மணிக்கே ஓபன் பண்ணிடுவாங்க. இந்த வாட்டர் ஃபால்ஸ் ஓபன் பண்ணிருக்காங்கன்னு சொல்லி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த ரீல ஷேர் பண்ணுங்க. அண்ட் இந்த மாதிரி அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.